எப்பயும் நம்ம ரைஸ் குக்கரில் சாதம் வைக்கும்போதே கிழங்கும் சேர்த்து வேக வச்சிடலாம். உருளைக்கிழங்கு வேக வைக்கலாம், கார்ன் வேக வைக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ வேக வச்சுருக்கேன். உங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுக்கும்போது ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் கொடுத்துடலாம் பிள்ளைங்களுக்கு. தேவையில்லாமல் சாக்லேட்லாம் கொடுக்க தேவையில்லை. இங்கே பாருங்கள், கழுவிட்டு தான் வச்சுருக்கேன், இருந்தாலும் கொஞ்சம் மண் இருக்கும். இங்கே பாருங்கள், ரைஸும் வந்துருச்சு. உங்களுக்கு டைம் சேவ் ஆகும். Thank you friends for watching. Watch my channel for more videos. Thank you. Cook with Bharati and subscribe.